பிகே ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே பார்ட் 1 முடிச்சாச்சு. பார்ட் 1ல் சில பண்ணிப்போ பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். நான் பார்ட் 2 போடலாமேன்னு சொல்லி தான் போட்டு இருக்கிறேன். இது எப்போ லோடிங் ஆகி பார்ட் 2ல் பெட்டு வந்துச்சு. வீட்டிலலாம் கொஞ்சம் மாற்றம் பண்ணியிருக்கிறேன். இல்லைவா? ஐயோ எங்கே இருக்கு ஸ்க்ரீன்? அவசரத்துக்கு தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம். லைக் என்னது ஆட் வந்திருக்கும் பாருங்கள். நேற்று நான் ஒருத்தன் ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணாமலே இருந்தால் அவன் வீட்டுக்கு காட்டினான். எனக்கு 5 லைக் வச்சு வீட்டில் பாருங்கள். வீட்டில் ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்கள். ஃபஸ்ட்டில் சோஃபா பெட்ரூமு அதுவாக தெரியும். இது பெட்டுக்கு கொஞ்சம் வாங்கினேன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தண்ணி குடித்து பாத்ரூம் வச்சுக்கலாம் கிளிச் ஆகிடுச்சு. இப்போ வந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு டேபிள் வாங்கி போட்டு சோஃபா வாங்கி விட்டு நம்ம ஜம்முன்னு பார்க்க வேண்டிய கெஸ்ட்டுக்கு இன்னும் இப்போ வாங்க நம்ம வெளில போயிடலாம். பெட்டு வாங்கியாச்சு. நான் எனக்கு கேட்டு கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் ஃபைல் 5 லெவலில் போயிடுச்சு. அப்போ நான் வீடியோ போடல மறந்துட்டேன். நான் பார்ட் 2 சொல்கிற மாதிரி குதிச்சு போனால் அடுத்தவங்க எங்கன்னா வீட்டுக்கு போவோம். ஃபஸ்ட் நம்ம யாருன்னு காட்டிடுறேன். நம்மளுக்கு ஃப்ரெண்டு பிடிச்சி நான் என்னை ஃபாலோ பண்ணேன். அவனை வந்தால் பாருங்கள். யாரும் ஹிந்திக்கார பையன் போல பாரு. இனிமேல் பேர் என்னமோ எழுதுதோ. 1 ஃபாலோவர்ஸ் யார் ஃபாலோ பண்ணியிருக்கான். அவன் தான் இனிமேல் நம்ம குடும்பம் நம்ம அந்த மாதிரி டான்ஸ் போட்டு தான் சுற்றிட்டு கிடப்போம். இங்கே போயிட்டு இங்கே பாருங்க அவங்க டான்ஸ் போயிட்டு இருக்குது. பெட்ஷி அப்படின்னு நம்ம ட்ரெஸ்ஸு பார்ட் 1ல் வாங்கியாச்சு. இப்போ கொஞ்சம் ட்ரெஸ்ஸு வாங்கலாமோ? சரி வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு நல்லா தான் இருந்துச்சு. எது பிடிச்சிக்கலாம்? இது வாங்கலாமா? காசு இல்லையே. இப்போதைக்கு நம்ம குட்டியாக வாங்கினோன்னா கேப்பு கொஞ்சம் வாங்கிக்கலாமோ? என்ன கேப் இது? நல்லா இல்லை. 300 எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல. நான் பார்க்குற இல்லையா? சரி இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி பை பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் சூப்பராக இருக்குது. ரெக்கிட்டு இது வாங்க போவோம். இது கூட தண்ணி கேட்குதா? எப்போ இல்லைப்பா வாங்க நாம் எங்கே போய் இதுக்கு தண்ணி வேணுமாமே கூடி நம்ம பார்ப்போம். நான் எதுக்கு கட் பண்ணிட்டேன்? நான் இந்த பூனை ரொம்ப நேரமாக குதிச்சுட்டு இருந்துச்சா, அதான் நான் கட் பண்ணிட்டேன். வாங்க நம்ம ஷோ போட்டுட்ருக்காங்க. இப்போ எவனா ஒருத்தன் ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கோம். ஃப்ரெண்டு பிடி எப்படி கட் போட்டு என்ன வச்சுக்கோ 2 ஃபாலோவர்ஸ் ஒரு செல்ஃபேடு போடு இன்ஸ்டாகிராமில் கட் பண்ணிடுதா பாருங்க. இதான் என்ன இன்ஸ்டாகிராம் போட்டு இப்போ எடுத்து இது எடுத்தேன். நிறைய இருக்குது. அவ்வளோதான். பார்ட் 2ல் ஹைஸ்கூல் போயிருக்குமான்னு தெரியல. எதுக்கும் போயிருக்கோமோ நான் நினைக்கிறேன். ஹைஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு ஓசியில் கொடுப்பாங்க. அது ஒரு நம்ம இப்போ ஷேருக்கு தனியாக ட்ரெஸ் இவனை பாரு புக்கு பிடிக்கிறான். சரி எப்படி போனோன்னா இவன் என்னமோ சொல்கிறான் பை பண்ணணும். இங்கே ஒரு ஷேருக்கு ட்ரெஸ்ஸு அங்கே பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்துட்டு இருந்தால் நிறைய இருக்குது. இவனை பெஞ்சு அங்கே சாப்பாடுது. உங்கள் ஐடி வேணால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கூட உங்களை இன்வைட் பண்ணிடுறேன். நாளைக்குன்னா வேறு சுற்றி இருக்குது. நாங்கள் ஃப்ளைட்டில் போகுது பசங்கம்மா. இங்கே போகுது வர சீக்கிரம் போயாச்சா? இப்படி இங்கே கிளம்பி போகிறோமா? போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரிய பாட்டு என்ன பண்ணலாம். நம்ம பார்ட் 1ல் நம்ம தனியாக தான் ஆடி இருப்போம். இதுமாரி டான்ஸு ஒரு தடி ஒன்றுமா ஆடி ஊடி அங்கே சீக்கிரவா இப்போ போய் நம்ம போய் டான்ஸ் ஆடுறோம். யாருமே இல்லை. கிளிச் ஆகிடுச்சா? இப்போ போடு டான்ஸு போடு. இதே வச்சுக்கிட்டோம். நம்ம இன்றைக்கி பீஸா டெலிவரி பண்ணலாம். எடுத்தேன் ஸ்டார்ட் கூட்டிகிட்டு பீஸா டெலிவரி வாடா சீக்கிரம் போ. அன்றைக்கி நம்ம பீஸா டெலிவரி பண்ண போகிறோம். அங்கே எங்கே காட்டுது? நாளையா காட்டுது?
இவனுக்கு தான் அண்ணா வாங்கிக்கோ வச்சுக்கிறப்போ அடுத்தது எங்க அங்கே காட்டுது இவதானா வரேன் குடி. இப்போ வந்து நம்ம பின்னாடி காட்டுது எங்கடா இவன் தானோ இவன் கொடுத்தாச்சு. ஓ அங்கே கொடுத்துக்கோ அவனோட கலெக்ட்ஸ். கொடுத்துருக்குறான் என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ண போய் பீஸா டெலிவரி மாதிரி தான் கூட ஸ்டார்ட். சரி ஓடுறா என்னம்மா இடம் கொண்டுமோ எடுத்து தரப்பூசா எடுத்தாச்சு. இப்போ எங்கன்னா மரம் இருக்கதா இழுத்து எடுத்தாச்சு. எடுத்த முடியலையே யார் மரத்தில் இருக்குதா டைம் போதே. இப்போ பாரு டான்ஸை போடு. என்ன டான்ஸ் வச்சுருக்கா? நாம செஞ்ச டான்ஸ் தான். ஓட் கம்தம் ஸ்டைல் விஜா போடு டான் மாதிரி ஓடு இன்னும் நான் போடுப்பேன். சரி வெய்ய பாய் குட் மார்னிங் ஹாய் குட் ஆஃப்டர்நூன் குட் நைட் ஹாய் என்னடா உங்களுக்கு சரி வச்சுட்டு இருக்கான். அப்புறம் நம்ம போயிடுவோம். எப்பயும் போட நம்ம இதை வச்சுக்கிட்டு சோடா வாங்கிடலாமா? செம ஹைட்டாக பறக்குமே. வாங்கி வாங்கி வச்சுக்கா சேவலை போனால் ஈவினிங் சோடா பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எப்போ வந்தால் யூஸ் ஆகும்னு சொல்லி இதை வாங்குறேன். பேக்கில் போடு வாங்குறேன். பேக்கில் போடு ஒன்று இப்போ ஒன்று வாங்கிப்போம். குடிச்சு பாரடோ. நான் ஹைட்டாக பறக்கிற மனுஷன்டா சொல்லி காடை மேலே ஏற போகிறேன். ஐயோ என்ன ஒரு வேகம். இது ஒரு கம்மிங் சூன் வருது விட மாட்டேன். என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இது என்ன இது சூப்பராக இருக்கும். போய் சொல்கிற மாதிரி என்னமோ கொடுக்குறாங்க வாங்கிடு. பாருங்க வந்துடுச்சு ஒன்று அடுத்த ஒன்று தான் கொடுப்பாங்களா? இன்னும் ஓய்ஸில் கொடுக்குறாங்கன்னு நினச்சேன்னா போயிட்டே இருக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானாலும் செக் பண்ணிங்கன்னா நான் இப்போ ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் 2 தான் போட்டுருப்போம். ஸ்மாலான வீட்டில்னு சொல்லலாம். இப்போ வாங்க பாய் கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப்